போடணும்னா இப்போ போட்டு ஓகே. எது சால்ட்? ஓகே போட்டுருங்க. என்ன பண்ண நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன் சார், லாஸ்ட்டாக போட்டுருங்க. ஓகே சொல்லி கொடுத்துட்றேன் ஃபர்ஸ்ட். ஓகே. தண்ணி போதுங்களா? செக் பண்ணி நினைக்கிறேன். ஓகே ஓகே. தண்ணி உள்ளே எடுத்துருச்சு. ஓகே. நல்லா தண்ணி வருது. ஓகே. டவுட் கிளியர் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே. நீங்களே பண்ணுவீங்க, நீங்கள் வச்சிருக்க மெத்தட்ல சொல்லிடுறேன். ஓகே. இது நீங்கள் வச்சிருக்கிறதெல்லாம் கரெக்ட் தான் சார். ஓகே. வச்சிருக்கிறதெல்லாம் கரெக்ட் தான். ஓகே. நோ ப்ராப்ளம். இதில் நார்மலாக இங்கே டிஷ்வாஷருக்கு 3 ஐட்டம் போட்டே பண்ணணும் சார். ஓகே. சால்ட், தென் லிக்விட். சால்ட் போடுறது எதுக்குன்னா வாட்டர் கண்டெக்ஷன் கற்றுக்கலாம். ஓகே. லிக்விட் போடுறது எதுக்குன்னா பாத்திரம் ஷைனிங்னஸ் வரதுக்கு. ஓகே. மெயின் பவுடர் போடுறது என்னன்னா வெளிஜலம் மாமூலி போடுறது அது நார்மலாக. ஓகே. இங்கே சால்ட் போடுற கெப்பாசிட்டி சார். ஓகே. இது சால்ட் இது இந்த இடத்துல ஜஸ்ட் இப்படி ரிமூவ் பண்ணுறது அவ்வளோதான். ஓகே. இது லாக் இருக்கும். இது லாக் ஜஸ்ட் லெஃப்ட்டில் ஓகே. ஒரே ஓகே. டோட்டல் கெப்பாசிட்டி வரணுமா சார்? அப் டு 700 ml. ஓ ஓகே. 700 ml டோட்டல் ஃபுல் கெப்பாசிட்டி. ஓகே. 700 ml. இது கொடுத்துருக்கிறது இந்த போர்டு இருக்குமா சார்? இது வச்சுட்டு இதில் போடணும். ஓகே. அதுக்கு நான் கொடுத்துருக்குறது. ஒரு வாட்டி அது 700 ml நீங்கள் போட்டால் கம்மியாக அது 20 to 30 வாஷுக்கு வரும். 20 to 30 வருங்களா? 20 to 30 வாஷுக்கு ஓ வரும். ஓகே. ஃபஸ்ட் டைம் மாத்திரம் நாங்கள் தண்ணி போடணும். ஓகே. 2 கிளாஸ் தண்ணி போட்டு சால்ட் போடணும். நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் எதுவும் தண்ணி போட்டு தேவையில்லை சார். ஏன்னா புது மிஷின்ஸ் தண்ணி இருக்காது உள்ள. ஓகே. அதனால ஃபஸ்ட் டைம் மாத்திரம். நெக்ஸ்ட் டைம்லேருந்து டேரெக்டாக நீங்கள் டேரெக்டாக தண்ணி அதுவே எடுத்துக்குங்களா? ஓகே ஓகே. டேரெக்டாக நெக்ஸ்ட் டைம்லேருந்து டேரெக்டாக நீங்கள் சால்ட் போடணும். ஓகே ஓகே. சார் இதுக்கு சால்ட்டுக்கு இண்டிகேஷன் இருக்குது முன்னாடி. ஓகே. சால்ட் எதுனா காலியாக போச்சுன்னா உங்களுக்கு முன்னே இண்டிகேஷன் காட்டும். ஓகே. காட்டினோன்னா உங்களுக்கு டேரெக்டாக அப்புறமா ரீஃபில் பண்ணிக்கலாம். ஓகே. அப்பப்போ இது ஓப்பன் பண்ணி பார்க்குறதெல்லாம் தேவையில்லை. ஓகே ஓகே. நார்மலாக நான் லாஸ்ட்டாக ஃபில் பண்ணி காட்டுறேன் சார். ஓகே. பர்சன்டேஜ் காமிக்குமா? எத்தனை 10%, 20% அப்படி? அது சும்மா பாயிண்ட் மட்டும். ஜஸ்ட் அது காலி ஆயிடுச்சுன்னா இண்டிகேஷன் வரும் சார். ஓகே. அப்படிதான் கொஞ்சம் ஆயிடுச்சுன்னா கூட ஒன்று இண்டிகேஷன் காட்டும் சார். ஓகே ஓகே. நார்மலாக. அப்புறம் இது ஃபில்டர் மாதிரி சார், வாஷிங் மிஷின் ஃபில்டர் இருக்குது. ஓகே. அந்த மாதிரி இது இதோட தான் மாதத்துக்கு ஒரு வாட்டி எடுத்து க்ளீன் பண்ணிக்கணும். இது ஜஸ்ட் சேம் அதே மாதிரி லெஃப்ட் சைட் டர்ன் பண்ணாலும் அப்படி வந்துடும். ஓகே. இங்கெல்லாம் கலீஜ் இருந்துச்சுன்னா க்ளீன் பண்ணிக்கணும். ஓகே. க்ளீன் பண்ணுறது ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் வாட்டரில் க்ளீன் பண்ணிக்கணும். ஓகே. அப்புறம் இதை ஃபிக்ஸ் பண்ணுற போது சார் இங்கே ஏரோ மார்க் கொடுத்துருக்கோம். ஓகே. ஏரோ மார்க் டைரக்ஷன் இது உள்ளே தான் இருக்கணும். ஓகே. இது தெரியாமல் நீங்கள் இப்படி உல்ட்டா வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டா இது பிரேக் ஆகிடும் ஒரு வாட்டி. ஓ. அதனால தான் இது ஏரோ மார்க் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. இப்போ இது இந்த சைடு இருக்குமா? வெளியில் இருக்கு? இல்லை, இது உள்ளே இருக்கணும். உள் பக்கமாக நோக்கி இது இருக்கு. உள்ளே இருக்கணும். ஓகே. இது உள்ளே இருக்கணும். ஒரு சில கஸ்டமர் இந்த உல்ட்டா வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இது இப்படி இருக்குல்ல சார், இது இப்படி வச்சு ராங்கா பண்ணால் இப்படி இந்த பக்கம் வரும். அந்த இது வந்து அந்த சைடு வருங்களா? உல்ட்டா பண்ணால் அது அந்த பாருங்க. ஓகே ஓகே ஓகே. அப்படியே சில பேர் ட்ரை பண்ணி அப்படியே பிரேக் ஆகிடும். ஓகே ஓகே. அதனால தான் இது கஸ்டமருக்கு உஸ்கரம் கொடுத்துருக்கோம். ஓகே. ஓகே. ஜஸ்ட் அது லாக் ஆகிடும். ஓகே. அப்புறம் இன்னொன்று சார் மெயினாக இதில் நீங்கள் எல்லா ஐட்டம்ஸ் வைக்கிறது ஓகே, இல்லை கரெக்டாக இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க, அதெல்லாம் நோ ப்ராப்ளம். ஓகே. மெயினாக இங்கே இந்த ஓல் இருப்பாங்க சார். ஓகே. அந்த ஓல் தான் இந்த ஃபேனுக்கு தண்ணி வரும். ஓ ஓகே. சில பேர் என்ன ஐட்டம்ஸ் எல்லாம் வைப்பாங்க சார். இங்கே ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுட்டு இதை லாக் பண்ணணும். இது ஃபுல்லாக க்ளீனாக புஷ் பண்ணணும். ஆனால் புஷ் பண்ண மாட்டாங்க கஸ்டமர். ஜஸ்ட் இப்படி ஐட்டில் வச்சு இப்படி வச்சுக்கலாம். ஓகே ஓகே. இப்படி வச்சுட்டா கூட உங்களுக்கு ப்ரோக்ராம் இருக்காங்க சார். எதுவுமே இண்டிகேஷன் காட்டாது. ப்ரோக்ராம் எதுவுமே இல்லை. க்ளீனாக ப்ரோக்ராம் ஃபினிஷ் ஆகி ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகும். ஆனால் ஹோல்ஸ் எதுவுமே க்ளீன் ஆகும். ஓகே ஓகே ஓகே. ஓ இது வந்து ஜாயின்ட்ல ஆகணும். இது வந்து அந்த தண்ணி வருது. அது ஒன்றும் மெயின் இல்லை. ரொம்ப பேர் கஸ்டமர் க்ளீன் ஆகலாம்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஓகே ஓகே ஓகே. இதுதான் ஜாஸ்தி இதாகிறது. ஓகே சார். ஓகே. ஸோ இதுவும் அதுவும் ஜாயிண்ட் ஆயிடணும். ஜஸ்ட் இதை ஒன்றும் இல்லை சார், இது புஷ் பண்ணுங்க. ஓகே ஓகே. புஷ் பண்ணி வைங்க போதும், வேறு எதுவும் இல்லை. ஓகே. நார்மல் நீங்கள் வச்சிருக்கிறது மெத்தடெல்லாம் இதெல்லாம் கரெக்ட் தான். ஓகே. தென் நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் போல்ஸ் எல்லாம் வச்சா அப்புறம் சார் இந்த ஃபேனை ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஓகே. மேனுவல் பண்ணி டச் ஆச்சுன்னா கூட உங்களுக்கு க்ளீனாக போல்ஸ் க்ளீன் ஆகாது. அதோட கீழே மேலே ஒன்று இருக்குது, கீழே கூட ஒன்று இருக்குது சார். ஓகே. கீழே அவ்வளோ மோஸ்ட்டாக பிரச்சனை வராது சார். ஜாஸ்தி மேலே தான் டச் ஆகாமல் இருக்கும் உங்களுக்கு எப்பவுமே. அதை வந்து ஜஸ்ட் அது செக் பண்ணிக்கணும். ஓகே. நெக்ஸ்ட் இங்கே லிக்விட் போடுறோம் சார். இது லிக்விட் டோட்டல் கெப்பாசிட்டி 100 to 150 ml. ஓகே. லாஸ்ட்
ஜஸ்ட் ஃபுல்லா ஃபில் பண்ணிக்கங்க சார். ஓகே. இதுக்கும் இண்டிகேஷன் முன்னாடி உங்களுக்கு காட்டும் சார். ஓகே. இது லிக்விட் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் தான் வரும்னு நினைக்கிறேன் சார். ஜாஸ்தி வராது, சொல்ல முடியாது லிக்விட். ஓ, இது கம்மியா தான் வரும். உப்பு சால்ட் தான் அதிகமா வரும். இது சால்ட் அத ஒரு வாட்டி ஃபில் பண்ண ஃபுல்லா ஃபில் பண்ணிட்டா அப் டு 20 to 30 வருஷம். ஓகே ஓகே. அப்படி இதாயிடுச்சுன்னா இங்க இது பண்ணி இதுக்கு ஆனா இண்டிகேஷன் காட்டும் சார். ஓகே ஓகே. நோ ப்ராப்ளம். இது அப்புறம் இன்னொன்னு இது ஃபில் பண்ணும்போது இங்க இங்க இது இருக்கு பாருங்க சார். பிக் ஒன் ஸ்மால் ஒன் இந்த டைப். ஓகே. ஏன்னா சில பேர் கஸ்டமர்ஸ் இது போட்டு இப்படி பாருங்க. ஓகே ஓகே. லாக்கே ஆகாது. ஓகே. இது ஆங்கிள் கரெக்ட்டா இது ஸ்மால் ஒன் இது வந்து பிக் சைஸ் ஒன்னு இருக்கு. அந்த மாதிரி இது வந்து ஸ்மால் இருக்கு. ஓகே. இது ஸ்மால் சைஸ் இந்த சைடு இருக்கு. இது போட்டு க்ளீனா இது பண்ணா தான் லாக் ஆகும். ஓகே. சில கஸ்டமர்ஸ் இது தெரியாது. ஓகே. ஜஸ்ட் இது பாத்துக்கோங்க. ஓகே. ஜஸ்ட் இப்படி ஓபன் பண்ணிக்கலாம். ஓகே. ஓகே. ஜஸ்ட் இங்க பவுடர் போடுறோம் சார். ஓகே. நீங்க பவுடர்னா ஜாஸ்தி இல்ல சார், ஜஸ்ட் டீஸ்பூன். ஆனா ஒரு ஸ்பூன்ல பாதி. ஓகே. ஒரு ஸ்பூன்ல பாதி தான் போடணும். ஜஸ்ட் டீஸ்பூன் அவ்வளவுதான். ஓகே. நார்மல் பவுடர்ன்றது இண்டிகேஷன் எதுவுமே காட்டாது சார். ஓகே. ஏன்னா எல்லா வாஷ்க்கும் நம்ம இப்போ போடலனா என்ன ஆகும்? போடலனா ஒன்னு என்ன சார்? பவுடர் போடலனா என்ன ஆகும்? க்ளீன் ஆகும் சார். க்ளீன் ஆகாது சார். ஒரு பேஜுக்கு சொல்றேன், சால்ட் கூட போடாம இருப்பாங்க கஸ்டமர். ஓகே. நான் பாத்துர்க்கேன். சால்ட் கூட போடாம எங்க வீட்ல காவேரி வாட்டர் தான், எனக்கு இன்னும் இதாகாது, சால்ட் போடாம இருப்பாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இண்டிகேஷன் காட்டினா அதனால உங்களுக்கு ஒர்க் ஆகாம இருக்காது, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஒர்க் ஆகும். உங்களுக்கு ப்ரோக்ராம் கிளீனா ஒர்க் ஆகி ஃபினிஷ் ஆகி ஆஃப் ஆகும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நார்மலா சில பேர் லிக்விட் கூட போட மாட்டாங்க கஸ்டமர். எனக்கு என்ன பாத்திரம் கிளீனா ஆச்சு, ஷைனிங்னஸ் எல்லாம் எனக்கு வேண்டாம். அதுக்கு ஒரு அது செகண்டரி தான். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா பவுடர்ன்றது கிளீன் ஆகணும் இல்ல சார், அதுக்கு போட்டே போடணும். ஜஸ்ட் டீஸ்பூன் அவ்வளவுதான், ஒரு ஸ்பூன்ல பாதி. ஓகே ஓகே. நார்மலா டிடர்ஜென்ட் மாதிரி விக்குது. பவுடர் எது பெஸ்ட்? ரெண்டுமே ஒண்ணு தானா சார்? இது விட்டா உங்களுக்கு டேப்லெட்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஆமா. டேப்லெட்ஸ்ன்றது 3 in 1. 3 in 1ன்றது என்னன்னா சால்ட் லிக்விட் பவுடர் 3 சேர்ந்து தான் டேப்லெட். 3 சேர்ந்து தான் அது. அது 3 டேப்லெட்ஸ் போட்டா இது 3 பவுடர் தேவையில்லை. ஓகே ஓகே. ஆனா சார் ஒரு டேப்லெட் கிட்ட நீங்க வெளிய பர்ச்சேஸ் பண்ணா கூட உங்களுக்கு ஒண்ணு கம்மிலனா 30 to 40 rupees ஆகும். சிலதுல 50 rupees கூட ஆகும். ஆமா. ஒரு பாக்கெட் உங்களுக்கு 30 தான் வரும். ஆமா. ஏன்னா ஒரு டேப்லெட் அது ஒரு வாஷுக்கு தான் பண்ண முடியும். ஓகே ஓகே. நீங்களே கணக்கு போட்டுக்கங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க ட்ரை பண்ற மாதிரி இருந்தா கூட ட்ரை பண்ணுங்க. அப்ப இதுதான் பெஸ்ட். ஓகே. ட்ரை பண்ணி பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜஸ்ட் இன்னொன்னு சார், டேப்லெட் போடுற மாதிரி இருந்தா கூட இங்க தான். ஓகே. பவுடர் போடுற மாதிரி இருந்தா கூட இங்க தான் சார். ஓகே. இத போட்டு நார்மலா ஓகே. ஜஸ்ட் ஓகே. நார்மலா ஆட்டோமேட்டிக்கா அது ஓபன் ஆயிக்கும். ஓகே. வேணும்னா அது ஓபன் ஆயிக்கும். நார்மலா ஜஸ்ட் இப்படி பண்ணிட்டு இது போடுங்க. ஓகே. இதுல இன்னொன்னு சார், இது உங்களுக்கு 6 ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. ஓகே சார். அந்த 6 ப்ரோக்ராம்ஸ்க்கு ஆட்டோமேட்டிக்கா டைம் கிமெல்லாம் செட் ஆயிட்டு இருக்கும் சார். நீங்க எல்லாம் டைம் செட் பண்றதுனா இது தேவையில்லை. ஓகே. ஆட்டோமேட்டிக்கா அதே டைம் செட் ஆயிருக்கும். ஜஸ்ட் இப்படி ஆன் பண்ணோம்னா இப்படி வரும் உங்களுக்கு. ஓகே. உங்களுக்கு எந்த ப்ரோக்ராம்க்கு எந்த டைமிங்ஸ் வேணுமோ அதை நீங்க செட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கு சார், எக்கோ. இதுல டைமிங்ஸ் எவ்வளவு கொடுத்துருக்காங்க பாருங்க சார், 3 hours 5 minutes. ஓகே. ஆனா இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணுவாங்க சார் கஸ்டமர் ஜாஸ்தி. ஆனா எதுக்குன்னு நான் சொல்றேன், லாஸ்ட்ல சொல்றேன். ஓகே ஓகே. இதுல 6 ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. இது ஆன் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லுங்க. ஓகே. இப்படி ஆன் பண்ணனே உங்களுக்கு இந்த மாதிரி வரும் சார். இது நார்மலா இது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்குது. இது எக்கோ ஆப்ஷன். எக்கோல நார்மலா இந்த டைமிங் செட் பண்ணிருக்காங்க சார், 3 hours 5 minutes. ஓகே. நீங்க டைம் எல்லாம் இது செட் பண்ண முடியாது சார். இதுல 6 ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. 6க்கும் ஆட்டோமேட்டிக்கா அதே டைம் செட் ஆயிருக்கும். ஓகே. எந்த ப்ரோக்ராம் வேணுமோ உங்களுக்கு ஜஸ்ட் செலக்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்றதோட தான் உங்க வேலை. இப்போ ப்ரோக்ராம் நீங்க சேஞ்ச் பண்ணிக்கணும்னா நீங்க இந்த பி பட்டன் பிரஸ் பண்ணா சேஞ்ச் ஆகும் உங்களுக்கு. இந்த மாதிரி பிரஸ் பண்ண பாருங்க. இது கிளாஸ் ஐட்டம்ஸ், கிளாஸ் கேர் ஒன்லி ஃபார் கிளாஸ் ஐட்டம்ஸ் வைக்கிற மாதிரி. இது பாருங்க டைமிங்ஸ் 1 hour 35 minutes. ஓகே. நெக்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கு சார், க்ளீன் அண்ட் ஷைன். ஓகே சார். 90% கஸ்டமர் யூஸ் பண்றது இது ஒரு ஆப்ஷன் தான். க்ளீன் அண்ட் ஷைன் டெய்லி எல்லா வீட்டுக்கும் யூஸ் பண்றது இது ஒன்று தான். ஓகே. ஜஸ்ட் இது செலக்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது விட்டு நெக்ஸ்ட் ஆப்ஷன் ஒன்று இருக்கு சார், இது மினி. சார் மினில பாருங்க ஜஸ்ட் 35 minutes அவ்வளவுதான். ஓ ஓகே. இது என்னன்னா சார் ஜஸ்ட் எதுவுமே இருக்காது, லைட்டா டஸ்ட் இருக்கும். அந்த மாதிரி போர்ட்ஸ்க்கெல்லாம் வச்சு இது யூஸ் பண்ணிப்பாங்க கஸ்டமர் யூஸ் கோஸ்கோட கொடுத்துருக்காங்க இது. ஓகே. அதை விட்டா வேற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இப்போ ரொம்ப சமைச்ச பாத்திரம் அதெல்லாம் ரொம்ப இதா இருந்ததுன்னா அதுவும் மினியில் வைக்கலாங்களா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம மினில அவ்வளோ க்ளீனாக போவோம் சார். இன்னொன்று ஒன்று இருக்கு சார், நீங்க கேட்டு எனக்கு வந்துச்சு. சில பேர் ரொம்ப கலீஜா இருக்கும் சார், அது போகாது சார். க்ளீன் அண்ட் ஷைன்ல வச்சா கூட எங்களுக்கு அந்த கலீஜே போக மாட்டேங்குதுன்னு கூட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஓகே. அதுக்கு நீங்க இந்த ஆப்ஷன் தான் இருக்கு. வேற வழியே இல்லை அதுக்கு மெயினா சார். இதுல இந்த ஆப்ஷன்ல இதுல நார்மலா உங்களுக்கு 2 hours 40 minutes. ஏன்னா இன்னொன்று சார், மிச்ச எல்லா ஆப்ஷனுக்கும் டெம்பரேச்சர் இதுலலாம் இது மெயின் யூஸ் ஆகுது. டெம்பரேச்சர் லாஸ்டா 50 அவ்வளவுதான். ஓகே. ஆனா இது ஒரு ஆப்ஷனுக்கு பார்த்தோம்னா டெம்பரேச்சர் யூஸ் ஆகுது 70% யூஸ் ஆகும். ஓ, ஹாட் வாட்டர் 70 வருங்களா? 70% சார். மெயினா இது சார், நீங்க இல்ல பவர் அதிகமா வருமா இல்ல ஹாட் வாட்டர் நடிக்க? ஓகே. வெஜ் நினைக்கிறேன், அதனால நான் இது சொல்லல. ஓகே. இல்ல நான்வெஜ் சார். மெயினா இது யூஸ் பண்றது தெரியுமா சார்? ஜாஸ்தி நான்வெஜ். ஓகே ஓகே. நான்வெஜ்க்கு நார்மலா இந்த கிதாரா இருக்குமே சார், போவாதால சொல்லுவாங்க. ஓகே ஓகே.
அதுக்கு தான் இது யூஸ் பண்ணுவாங்க ஜாஸ்தி கஸ்டமர். ஓகே ஆயில் அந்த இதெல்லாம் போடுறோம் அந்த ஐட்டம்ஸ்க்கு தான் இது யூஸ் பண்ணுவாங்க. ஓகே மெயினா அது விட்டா வெஜ் ஐட்டம்ஸ்க்கு இது ஓகே நார்மலா இது போதும். ஓகே மெயின் இதுல நார்மலா 6 ப்ரோக்ராம்ஸ் இருக்கு இப்படி சார். ஜஸ்ட் எது வேணுமோ ஜஸ்ட் செலக்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்றது. ஓகே ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நீங்க இப்ப கேட்டிங்களா சார் இது எக்கோ. ஓகே இதுல எக்கோல என்னன்னா பவர் கன்சம்ப்ஷன் கம்மி, வாட்டர் கன்சம்ப்ஷன் கம்மி, ஆனா டைமிங் சேவிங். ஓகே 3 hours 5 minutes. இந்த ப்ரோக்ராம் எப்போ கஸ்டமர்ஸ் யூஸ் பண்றது எப்போ தெரியுமா சார்? ஜாஸ்தி நைட்டு படுக்கும்போது ஜஸ்ட் எக்கோ வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஓகே ஆல்மோஸ்ட் காதாலுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா அது என்னன்னா டைமும் கம்மி, டைம் ஜாஸ்தி இருக்கும். அவ்வளோதான். பவர் கன்சம்ப்ஷன் கம்மி, வாட்டர் கன்சம்ப்ஷன் கம்மி. இது நார்மலா எல்லாம் க்ளீன் ஆகி ஆட்டோமேட்டிக்கா ஃபினிஷ் ஆகி ஆஃப் ஆயிருக்கும். ஓகே நார்மலா நீங்க வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணா சார் எல்லாம் ஃபினிஷ் ஆகி ஆஃப் ஆயிருக்கும். ஆனா க்ளீனா கம்ப்ளீட்டா ட்ரை ஆயிருக்காது. ஓகே ஆனா நைட் டைம் கஸ்டமர் வச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டு தூங்கிடுவாங்க சார். ஓகே பட் மினி வந்து 35 minutes இது 3 hours இல்ல பவர் கன்சம்ப்ஷன் அதிகமா தான ஆகும் சார். இதுல ஆனா க்ளீன் ஆகும் சார். ஃபுல்லா க்ளீனா இதாகும். ஓகே 35 minutes அது ப்ரோக்ராம் இருக்குல்ல சார், அதுல ரொம்ப அவ்வளவு இதாகாது. ஓ ஓகே ஓகே அவ்வளவு ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் ஒர்க் ஆகும் வந்து அவ்வளோதான். உங்களுக்கு அவ்வளோ இதாகாது. உங்களுக்கு அது பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சிம்பிளா எப்படி சொல்றதுன்னா அதெல்லாம் 35 minutesன்றது என்னன்னா இப்போ உங்களுக்கு வாஷிங் மிஷின் யூஸ் பண்றது சார். ஓகே டாப் லோடிங்கா மேடம்? அதுல உங்களுக்கு குயிக் ஆப்ஷன் இருக்கு தெரியுமா? குயிக் ஆப்ஷன் 30 minutes ப்ரோக்ராம் இருக்கும். அது எதுக்கு வச்சு யூஸ் பண்றீங்க சொல்லுங்க? எக்ஸ்பிரஸ் எதுக்கு யூஸ் பண்றீங்க? அதிகமா துணி அழுக்கு இல்லைன்னா டக்குன்னு முடிச்சிட்டு அதே மாதிரி தான் இது. சேம் மெத்தட். ஓகே ஓகே சேம் மெத்தட் அதே மாதிரி தான். சேம் லைக் வாஷிங் மிஷின் ஓகே சார். ஓகே நார்மலா இது ஆனா ஜாஸ்தி நான் சொன்னேன் இது நைட் யூஸ் பண்ணுவாங்க சார். அது நைட் யூஸ் பண்ணிட்டு நார்மலா எல்லாம் ஃபினிஷ் ஆயிட்டாங்க. பவர் கன்சம்ப்ஷன் கம்மி, வாட்டர் எவ்வளோனா ஜஸ்ட் 5 liters அவ்வளவுதான் எடுத்துக்கணும். 5 to 6 liters குள்ள எல்லாம் ஃபினிஷ் ஆகணும்னா ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிடும். ஓகே ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகும். காத்தாதுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா அது ட்ரை ஆயிடும். ஓ ஓகே ஜாஸ்தி கஸ்டமர்ஸ் யூஸ் பண்றது எக்கோ ஆப்ஷன் இதுக்கு தான். ஓகே மெயினா இதுல எந்த ஆப்ஷன் வேணுமோ ஜஸ்ட் செலக்ட் பண்ணி ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க சார். ஓகே மெயினா இங்க ஜஸ்ட் நீங்க இப்படி ஸ்டார்ட் பண்ணோம்னா சார் ஒரு நிமிஷம் இப்படி ஸ்டார்ட் பண்ணோட மிஷின் ஒர்க். இதெல்லாம் உங்களுக்கு வாஷிங் மிஷின்ல வைப்ரேஷன் வரும். உங்களுக்கு தெரிஞ்ச மிஷின் ஒர்க்கிங்ல இருக்கா இல்லையான்ட்டு. ஆனா இதுல டிஷ்வாஷர்ல வைப்ரேஷன் அவ்வளவு வராது சார். ஜஸ்ட் நாய்ஸ் அவ்வளவுதான். மிஷின் வைப்ரேஷன்ன்றது வரவே வராது. இப்படி நீங்க ஸ்டார்ட் பண்ணோம்னா சார் இந்த லைட் எரியும். ஓகே இந்த லைட் இது ப்ளேல இருக்கா பார்சல் இருக்கான்னு எப்படி தெரியும்? இப்போ இது ப்ளேல இருக்கு சார், வர்க்கிங்ல இருக்கு. அதனால தான் உங்களுக்கு சொன்னேன். இந்த பிளிங்கிங்ல இருந்துச்சுனா இது வர்க்கிங்ல இருக்குன்னு அர்த்தம். ஓகே பாஸ் பண்ணிட்டேன். ஓகே பிளிங்கிங்ல இல்ல. உங்களுக்கு மிஷின் வர்க்கிங்ல இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறது எப்படின்னா இந்த பிளிங்கிங்ல தான் உங்களுக்கு. ஓகே ஓகே மெயின் அதுல தான் நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்புறம் மெயின் சார் இன்னொன்னு இங்க இந்த ஆப்ஷன் இருக்குல்ல சார் எஸ் டைப். ஓகே இது சால்ட் சிம்பல். ஓகே சால்ட் இல்லனா இந்த லைட் வரும் உங்களுக்கு. ஓகே இந்த லைட் வரும். உங்களுக்கு இங்கே பாத்துக்கலாம் சால்ட் இது காலி ஆயிடுச்சா இல்லையான்ட்டு உங்களுக்கு தெரியுது. இங்க இப்படியே தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ஸ்டார் டைப் இருக்குல்ல சார், இது லிக்விட். லிக்விட் இல்லனா கூட இந்த இண்டிகேஷன் இங்கே காமிச்சிடும். நீங்க இங்கே பாத்துக்கலாம். நீங்க ஓபன் பண்ணி பாக்குறதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. டைரக்டா நீங்க இங்கே பாத்துக்கலாம் நார்மலா. அது விட்டு சார் இந்த ஒரு ஆப்ஷன் இருக்கு. இது ஒன்றும் உங்களுக்கு யூஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன். டிலேன்றது என்னன்னா இத்தனை ஹவர் விட்டு ஸ்டார்ட் ஆகும் ஆட்டோமேட்டிக்கா. ஸ்கெட்யூல் பண்ணிடலாம். ஓகே அப் டு 24 hours வரைக்கும் இருக்கு சார் இது. ஓகே 24 hours வரைக்கும் இருக்கு. 1 hour கழிச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க. இப்போ ஏதோ ஒன்று கிளாஸ் இருக்கு வச்சேன். ஓகே வச்சுட்டு இந்த பட்டன் பிரஸ் பண்ணா சார் இந்த மாதிரி வரும் H01. இது 1ன்றது 1 hour சார். அதே பிரஸ் பண்ணா 2 hours 3 hours இந்த மாதிரி 4 hours ஆனா இன்க்ரீஸ் ஆகும். இப்போ எக்ஸாம்பிள் நான் 6 hours வச்சிருக்கேன். வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிடுங்க. ஓகே சோ பவர் ஆன்லயே இருக்குமா இல்ல ஆன்லயே தான் இருக்கும். ஆனா மிஷின் வர்க் ஆகாது இது. ஓகே பாருங்க இந்த பிளிங்கிங்ல இருக்கு. மிஷின் இது எதுவுமே நாய்ஸ் வராது, எதுவுமே வராது. ஓகே ஆஃப்டர் 6 hours ஆட்டோமேட்டிக்கா இது ஸ்டார்ட் ஆகும். ஓகே பவர் கன்சம்ப்ஷன் எடுக்குமா எடுக்காதா? எடுக்கவே எடுக்காது. ஓகே மிஷின் வர்க் ஆச்சுனா மெயினா இது பவர் கன்சம்ப்ஷன் எதுல இருக்கும் தெரியுமா சார்? ஓகே ஹீட். ஓகே ஓகே அப்ப இன்டென்சிவ் ஹீட் இருக்கு சார். ஓகே அதனால தான் பவர் அதுக்கு தான் இதாகும். மெயினா நம்ம எதுக்கு உங்களுக்கு 15 amps யூஸ் பண்ணணும்னு சொல்றது. ஓகே ஹீட் இருக்கிறதுனால. ஓகே மிச்சது வாட்டர்லாம் ரொம்ப கம்மி சார். நீங்க வாஷிங் மிஷின் கம்பேர் பண்ணா இதெல்லாம் ரொம்ப கம்மி. டாப்போட வாஷிங் மிஷின் எடுத்துக்கிறது தண்ணி 40 to 45 liters. ஆமா இது கம்மியெல்லாம் எனக்கு எது வரைக்கும் 10 liters எடுத்துப்பாங்க. ஓகே ஓகே 10 liters எடுத்தா அதுல ரீசைக்கிள் ஆனே. ஓகே ஓகே வேற ஒண்ணும் இல்ல. சோ ஓவரால் பவர் எவ்வளவு தான் எடுக்கும்? ஒரு நாளைக்கு வந்து ஒரு 2 times போறோம். வீக்லி வந்து ஒரு நாளைக்கு one time போறோம்னு வெச்சுங்க. வீக் சார் அவ்வளவு வராது சார். மாசத்துக்கு ₹100 தான் சார். அவ்வளவுதான் வருங்களா? சார் மெய்டு வைக்கிறது இது ஈஸி. இது பரவாயில்ல. ஏன்னா கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. மெய்டு வச்சிடலாமா இது வாங்கலாமா அப்படின்னு. மெய்டு வைக்கலாமா வேலைக்காரங்க ஏதாவது வைக்கலாமா இல்லை இது யூஸ் பண்ணிக்கலாமா எது பெஸ்ட்னு யோசிச்சுட்டே இருக்கோம் சார். ஆனால் சில நீங்க எப்படின்றீங்க சில கஸ்டமர் என்னன்னா இது உள்ள ஐட்டம்ஸ் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. ஓகே இது ரொம்ப சின்னதாக இருக்குன்னு கூட சொல்லுவாங்க சில பேர். ஓகே இருக்கு இதுல பெரிய மாடல்ஸ் கூட இருக்கு. வாஷிங் மிஷின் மாதிரி அவ்வளவு பெருசா கூட இருக்கு. ஓகே அதுல ஃபுல்லா பெரிய பெரிய அண்டாவே வைக்கலாம். பிரச்சனை இல்லை. ஓகே மாடல் மேல டிபெண்ட் இருக்கு. ஓகே ஓகே ஆனா இது ஜாஸ்தி வாங்குறது ஏன்னா கஸ்டமர் இது ஜாஸ்தி சமையல் கட்டில வைக்கலாம், கிளீனா வைக்கலாம். ஓகே சின்னதா ஒரு இடம் கிளீனா இது வாங்கிக்கலாம். ஓகே ஓகே இதுல ஹையஸ்ட் ப்ராப்ளம் வருது அது சொல்லிடுறேன் சார். பண்ணிக்காதீங்க.
இந்த டச் மாத்திரம் கொஞ்சம் மெல்லமா யூஸ் பண்ணுங்க சார். ஓ அப்படிங்களா? இது டச் இது ம். கொஞ்சம் பிரஸ் பண்றது பார்த்து பிரஸ் பண்ணுங்க. ஓகே. ரொம்ப ஆட இப்படி பசங்க இருக்காங்க, ரொம்ப ஆட பிரஸ் பண்ணிடாதீங்க. அது வாஷிங் மிஷின் பட்டனே போயிடுச்சு. இது கொஞ்சம் அட்லீஸ்ட் அது பட்டனே போதுனா இது டச் சார். இது ஓகே. மொபைல் மாதிரி தான் இது. ஓகே. மொபைல் எப்படி அதே மாதிரி தான், சேம் மெத்தட். ஓகே. கஸ்டமர் ஜாஸ்தி நான் 90% நாங்க பாக்குறதே இதுதான். இந்த ப்ராப்ளம் தான் ஜாஸ்தி. ஓகே. இது செப்பரேட்டா எவ்வளவு வருது சார்? அதெல்லாம் கிடைக்கும் சார், அதெல்லாம் நாங்க போடுறோம். அதெல்லாம் ரேட் சொன்னா இப்பவே பயந்துருவோம். வாரண்டி இப்ப இருக்குல சார். எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, இப்போ பவர் ஆஃப் ஆகுதுன்னா இது சொல்லிடுறேன் மேடம். பவர் ஆஃப் ஆகி இப்போ ரன்னிங் டைம்ல, ஆமா ரன்னிங் டைம்ல இப்போ இமிடியேட்டா பவர் ஆயிடு, கொஞ்ச நேரத்துல பவர் போயிடுச்சுன்னா உங்களுக்கு வித்தின் 10 to 15 மினிட்ஸ்க்குள்ள பவர் வந்துருச்சுன்னா அங்க எங்க ஸ்டாப் ஆயிருக்கு அங்க தான் கண்டினியூ ஆகும் மேடம். அது பிரச்சனை இல்லை. அது இல்லைன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்தா ரிசைக்கிள் திரும்ப ப்ரோக்ராம் ஸ்டாப் ஆயிட்டு இருக்கும். அந்த மாதிரி டைம்ல நீங்க என்ன பண்றீங்கன்னா, சிம்பிளா சொல்றேன், அந்த மாதிரி டைம்ல டைரக்டா மினில வச்சுக்கலாம். அதனால தான் இந்த ஆப்ஷனை கொடுத்துருக்குது. நான் அப்பயே உங்களுக்கு சொல்லணும்னு இதுதான். ஓகே சார். இமிடியேட்டா அதை வச்சு நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இன்னொன்னு சார், இன்னொன்னு இப்போ நீங்க ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க. ஸ்டார்ட் பண்ணிருக்கும் போது டைரக்டா நீங்க டோர் ஓபன் பண்ணா டோர் ஓபன் ஆகும் சார். டோர் லாக் சிஸ்டம் எல்லாம் இல்ல, எதுவுமே இல்ல. ஓகே. ஆன்ல இருக்கும்போது கூட ஓபன் பண்ணிக்கலாம். ஓபன் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது, தண்ணி உங்க மேல விழும். ஓகே. டோர் இன்னொரு ப்ரோக்ராமும் பாஸ் ஆயிட்டு இருக்கும். ஓகே. ஆட்டோமேட்டிக்கா பாஸ் ஆயிடும். நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் தெரியும். ஓகே. வேற எதுவும் ஆகாது, உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த ஹாட் வாட்டர் உங்க மேல விழும். ஓகே. வேற ஒண்ணும் இல்லை. இது ஜாஸ்தி இல்ல, நான் 90% ஜாஸ்தி சேஞ்ச் பண்றது இது. ஓகே. கொஞ்சம் இது மாத்திரம் கொஞ்சம் பசங்க இருக்காங்கல்ல, கொஞ்சம் ஜஸ்ட் மெல்லமா சேஞ்ச் பண்ணுங்க. ஓகே. ஓகே. வேற எந்த பிரச்சனையும் வராது. ஓகே. நீங்க இப்ப இதை ரீஃபில் பண்ணி கொடுத்துருங்க. ஸ்டாண்ட் வைக்கணுங்களா இல்ல ஸ்டாண்ட் தேவையில்லையா? ஒரு வாட்டி ரீஃபில் பண்ணி கொடுத்துருங்க. சிசர் என்ன கொடுத்துருங்க? யா. இல்லை யூபி நார்மல் பவர்லேயே வச்சுக்கலாங்களா இல்லை யூபிஎஸ் கனெக்ட் பண்ணலாமா? இல்லை தேவை அதெல்லாம் பண்ணாதீங்க. பண்ண வேணாம். ஓகே. இதுக்கெல்லாம் எதுக்கு சார் இன்ட்ரெஸ்ட்? அதெல்லாம் தேவை. உங்க வாட்டர் வந்தா சார்? வருது. நெக்ஸ்ட் டைம் நீங்க எது வாட்டர் போட தேவையில்லை சார். ஓகே. டைரக்டா நீங்க சால்வ் பண்ணுங்க. ஓகே. இது நம்ம சாப்பிட்ற சால்ட்ல இருந்து தயாரிக்கிறாங்களா இல்லை வேற ஏதாவது கெமிக்கல்? சார் அது போடலாம் நீங்க. ஓகே. இந்த பேக்கெட் காலியாச்சு பாருங்க சார். இந்த போட்டு காலியா பாருங்க சார். ஃபுல் ஆயிடுச்சுங்களா? இவ்வளோ தான் இருக்கு சார். ஓகே. நான் சும்மா இது வைக்கிறேன் சார். ஓகே. நெக்ஸ்ட் டைம் எதுக்குனா யூஸ் ஆகும். ஓகே. டாப் மாதிரி பண்ணிக்கலாம் ஒரு 10 நாள் கழிச்சு கூட. சார் அது காலியாச்சுன்னா மாத்திரம் பண்ணுங்க சார். ஓகே. இல்லைன்னா வேண்டாம். அது 20-30 வாஷ் வரும் கிட்ட. ஓகே. காலியாச்சுன்னா உங்களுக்கு அது இண்டிகேஷன் காட்ட முடியும். அப்போ ரீஃபில் பண்ணுங்க. குக்கர், பால் குக்கர் அதெல்லாமே வைக்கலாம் இல்லைங்களா? சரி. அலுமினியம் வைங்க. சொல்லப்போனா காப்பர், அலுமினியம் அந்த மாதிரி வைக்கக்கூடாதுன்னு வாங்க. ஓகே. அது பிரச்சனை இல்லை, அதெல்லாம் வைக்கலாம். மெயினாக எனக்கு என்னன்னா பிளாஸ்டிக் வைக்காதீங்க. ஓகே. நான் சொல்றேன். ஏன்னா இது மெயினாக இது ஹீட் ஆகுது. அது டிஷ்வாஷர் சப்போர்ட் பண்ற அந்த இது டப்பர் வேர் அது மாதிரி கூட இருக்கு சார், அதெல்லாம் யூஸ் பண்ணலாம். இப்போ என்னன்னா டப்பர் வேர்னா கூட இப்போ நார்மல் டப்பர் வேர் யூஸ் பண்ணலாம். அப்படி நான் சொல்லுவோம் கஸ்டமர் கிட்ட. ஓகே. இப்போ ஹோட்டல்ல இருந்து எல்லாம் கொடுப்பாங்களே சார், அதுவும் டப்பர் வேர் தான். அதனால மைக்ரோன்ல கெபாசிட்டி எவ்வளவு தெரியுமா சார்? 3 மினிட்ஸ். அதுக்கு மேல வச்சா அது 4 மினிட்ஸ் ஆகும். ஓகே. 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 நான் யூஸ் பண்ணல வேணுங்களா? பண்ணலாம். அது பண்ணல தேவையில்லை. அது வேண்டாம். அதுக்கு இதுக்கு வைக்கணும்.
ஓகே. சும்மா அந்த பாத்திரம் அப்படியே கொஞ்சோண்டு பிளேட்டில் பவுடர் போட்டு ஒரு வினியில் போடுங்க, கொஞ்ச நேரம் ஓட்டும். போடலாம் சார். சார் ஒரு நிமிஷம் சார், நான் ஃபில் பண்ணேன் சார். ஓகே. இண்டிகேஷன் போயிட்டு பாருங்க. ஓகேண்ணா. ஓகே. அது இல்லைன்னா உங்களுக்கு இண்டிகேஷன் வரும் சார். ஓகே. ரெட் லைட் வரும். எஸ் டைப் வந்து அது சால்ட் இண்டிகேஷன். ஸ்டார் இருக்கிறது லிக்விட். ஓகே. அது இல்லைன்னா உங்களுக்கு இண்டிகேஷன் வரும் சார். அது ஃபில் பண்ணி இருந்துச்சுன்னா அதில் இண்டிகேஷன் வராது உங்களுக்கு. இல்லைப்பா ஓகே போதும். இந்த அளவு போதுமா? ஓகே. எவ்வளோ இருந்தாலும் பாத்திரம் இது அந்த அளவு போதும். போதும். ஓகே. பவுடர் ஜாஸ்தி போட்டாலும் உங்களுக்கு இதாகும், பிரச்சனை ஆகும். திட்டு அப்படி வந்துடும். இது போட்டு நார்மலாக தான். ஓகே ஃபைன். பவுடர் ஜாஸ்தி போட்டாலும் உங்களுக்கு ஃபுல்லாக நிறையா வரும். ஓகே. நீங்களே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. டேய் இப்போ தான் சொன்னாங்க. மினியில் வச்சு ஏன்னா அது ஆக்சுவலி க்ளீன் பண்ண பிளேட்டு தான். யூஸ் பண்ணல, சும்மா புதுசாக. அப்படின்னா ஓகே, உங்கள் இஷ்டம் சார். இவ்வளோதான் அந்த வாய்ஸும் வரும் இல்லையா? கொஞ்சம் நைஸ் ரிலீஸ் ஆகும். ஆனால் இது வைப்ரேஷனால இது